உங்களுக்கு. ஸோ அதுல பண்ணுங்க. நம்மளோட லெவல் 3 ஸ்டூடெண்ட்ஸே தான் பண்றாங்க. நீங்க எப்படி அடுத்த அடுத்த பேட்ச் வர்றீங்களோ அதே மாதிரி உங்க லெவல்ல இருந்து உங்களுக்கு முந்தின பேட்ச் ரொம்ப சீனியர் மோஸ்ட் இப்ப ரீசெண்ட் சீனியர் மோஸ்ட் பேட்ச் தான் பண்றாங்க. ஸோ நீங்க அதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பேட்ச் வைஸ் நமக்கு வந்து அதோட இது இருக்கும் கலெக்ஷன். சரிங்களா? வேற என்ன சொல்ல நினைச்சேன்? பிரபு நான் லைவ் பண்ணிட்டேன். சர்வ பிரபுவை நான் ஹோஸ்ட் பண்ணிடுறேன். அமிர்தமை மாதாஜி வந்துட்டாங்களா? அமராவதி மாதாஜி பிரபு நீங்க எப்பவுமே உங்களோடது கொஞ்சம் ஓபன் பண்ணி வச்சுக்கோங்க பிரபு. நீங்க கூட ஷேர் பண்ணலாம். சப்போஸ் இந்த மாதிரி இதான் அவங்க எனக்கு எதுவும் மெசேஜும் போடலையே. எனக்கு இப்ப லெவல் 3 இருக்குல்ல நமக்கு இன்னைக்கும் நாளைக்கும். சர்வ பிரபு நான் உங்களை ஹோஸ்ட் அமராவதி பண்ணிட்டேன். மாதாஜி இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆமா அமராவதி அமராவதி மாதாஜி மாதாஜி இல்ல. இல்லைங்களா? சர்வ பிரபு உங்ககிட்ட ஐபேட்ல இருக்குன்னா ஷேர் பண்ணிடுறீங்களா? ஓகே மாதாஜி. உங்களை நான் ஹோஸ்ட் பண்ணிட்டேன் பாருங்க. அமராவதி மாதாஜி வந்தாங்கன்னா உத்தமம். அது காணுமே. அவங்கள நான் ஹோஸ்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கு வந்து 16th சாப்டர் அதை ஓபன் பண்ணி பிபிடி நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். யாராவது ஜெயரத மத பாட்டு தெரிஞ்சுன்னா பாடுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சண்முகம் பிரபு இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. அவங்க தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டா பாடுவாங்க. வேற யாராவது? ரமேஷ் பிரபு பாடுறீங்களா? பாடுறேன் மாதாஜி. பாடுங்க பிரபு பாடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஜெயரத மத பாட்டு. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஜெய ராதா மாதவா ஜெய குஞ்ச விகாரி ஜெய கோபி ஜனவல்லபா ஜெய கிரிவரதாரி ஜெய ஜசோதா நந்தனா ஜெய பிரஜ ஜனரஞ்சனா ஜெய ஜாமுன தீரவ ஜெய ஜாமுனா தீரவனஜாரி ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா மாதாஜி. ஹரி ஹரி போல் ஹரி போல். சூப்பரா பாடுனீங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நன்றி பிரபு. சர்வா பிரபு எடுத்துட்டீங்களா? எஸ் மாதாஜி. யாராவது எடுத்துட்டீங்களா? கன்வெர்ட் பண்ணுங்க பிரபு. இன்னும் எடுக்கல. யாராவது இது பிரணத்தி வாசிக்கிறீங்களா? யாராவது பிரணத்தி யார் வாசிக்கிறீங்க? பிரணத்தி யாராவது வாசிக்கிறீங்களா? எப்படி பூஜா ஸ்ரீ மாதாஜி யாருன்னா படிங்க. கோஹோஸ்ட் எப்பயுமே படிக்க வைக்கிறது இல்ல மாதாஜி. இல்லையா அவங்க வாலண்டரியா வரணும் இல்லையா? யாராவது பிரணதி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. விஷ்ணு பிரபு உங்க கையில இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க கோஹோஸ்ட் தான் ஷேர் பண்ணலாம். இல்ல வாசிங்க பிரணதி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथामह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगद्पदे गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः.
नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरे त्विषे नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्रह्मणहिताय च जगद्धिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी नित्य नामिनी नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 रामा राम राम हरे हरे। हरे कृष्णा। हरे कृष्ण माताजी स्क्रीन शेयर ஆகுதா மாதாஜி? ஸ்கிரீன் ஷேர் ஆகுதுங்க பிரபு. இன்னும் ஸ்லைட் சேஞ்ச் பண்ணுங்க. ஸ்லைட் சேஞ்ச் பண்ணுங்க. அது பாதி பாதி கட்டாகி இருக்க மாதிரி இருக்கு. அடுத்த ஸ்லைடு போங்க. செகண்ட் ஸ்லைடு ஆஃப் ஆயிடுது, ஃபுல்லா தெரியலையே. வாங்க. ரொம்ப பெருசா தெரியற மாதிரி இருக்கு. ஸ்கிரீனை விட்டு வெளியில போதுங்க பிரபு. விஷ்ணு பிரபு லைன்ல இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. இருக்கு மாதாஜி. ஓகே, நான் உங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் ஷேர் பண்றேன். நீங்க ஷேர் பண்ண முடியுதான்னு பாருங்க. பிரபுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஓகே மாதாஜி. அது நீங்க பிபிடி மோட்ல போடணும். தெரியுதுங்க பிரபு. பிரபு தெரியுது, நீங்க ப்ரொசீட் பண்ணுங்க. இது பிடிஎஃபா நீங்க வச்சிருக்கிறது? இப்ப பிடிஎஃபா பிபிடி? நான் கொடுத்த பிபிடி தானே பிரபு இது? உங்க ஃபைல் தான் ஓபன் பண்ணேன் மாதாஜி. ஆ, கொஞ்சம் டிலே ஆகுது ஓபன் ஆகறதுக்கு, அவ்வளவுதான். பட் ஐ வருது. திங்க் ஓகே வந்துரும்னு நினைக்கிறேன் பிரபு. நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. முதல்ல இதுல இருந்து தெரியுது. முடிஞ்சா ஒரு பண்ணட்டும் மாதாஜி, கொஞ்சம் ஈஸியா இருக்கும். சாரிங்க பிரபு. முடிஞ்சா ஒரு பண்ண முடிஞ்ச பாருங்க, ஷேர் பண்ண முடிஞ்ச. அவர் மொபைல் தான் வச்சிருக்காங்க பிரபு. இருந்தாலும் அவருக்கு சேஃபர் சைடு நான் ஷேர் பண்றேன். இன்னைக்கு வேற லெவல் 3 வேற இருக்கு. கொஞ்சம் டிலே ஆகுது, என்னன்னு தெரியல. இட்ஸ் ஓகே பிரபு, இட்ஸ் ஓகே. நேத்துக்கு அத்தியாயத்தோட யாராவது ஒருத்தர் சுருக்கம் சொல்லுங்க பார்க்கலாம். விஷ்ணு பிரபு நம்பரு. விஷ்ணு பிரபு சொல்லுங்க மாதாஜி. உங்க நம்பர் என்கிட்ட இல்லைங்களே பிரபு. மார்னிங் கூட மெசேஜ் பண்ணீங்களா மாதாஜி? பாருங்க மாதாஜி. ஓகே, சேவ் பண்ணுங்க ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. 99445 இருக்குமே அதானே? ஆமா மாதாஜி, இப்ப மெசேஜ் பண்ணிட்டு பாருங்க. ஓம் பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அதசோடாசோ அதத்யா संपत् विवाहयो। Hare Krishna. Pooja Shri Mataji, you please take a control over Mataji. Pooja Shri Mataji.
ஓகே நீங்க ஓகே வந்து அன்மியூட் பண்ணுங்க. யார் வாசிக்கிறாங்களோ அவங்க மட்டும் வாசிக்கணும். ஏன்னா அது யூடியூப் லைவ் போயிட்டு இருக்கு. எல்லாரும் பேசினாங்கன்னா தெரியாது, நமக்கு புரியாது. சரியா? இப்ப பிரபுஜி வாசிக்கிறாங்கன்னா இப்ப பிரபுஜி முடிச்சிட்டாங்க ஃபர்ஸ்ட் இது ஸ்லைடு. அடுத்த ஸ்லைட்ல யாரு வாசிக்கிறாங்களோ அவங்க மட்டும் இது பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு, இப்ப கிளியரா தெரியுது. we can proceed பிரபு. சர்வா பிரபு. நான் ஷேர் பண்ணிட்டோங்களா மாதாஜி? இல்ல பிரபு, இவங்களோடது தெரியுது இல்லையா? அவங்க கொஞ்சம் வேணும்னா கீழே இறக்கிக்குவாங்க, பாத்துக்கலாம் அது. ஓகே மாதாஜி. மத்தவங்களும் வந்து இத வந்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கிளீனா தெரியுது. தெரியுது இல்லைங்களா பிரபு? ஓகே ஓகே பிரபு. சர்வா பிரபு இருக்கீங்களா லைன்ல? பிரபு யாரும் வாசிக்கலன்னா நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க வாசிங்க பிரபு. ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ரெண்டுத்துமே வாசிங்க. பை த டைம் அவர் ஜாயின் பண்ணிடுவார். சரிங்களா? விஷ்ணு பிரபு கொஞ்சம் பாத்துக்கங்க. அவங்களுக்கு எதனா டெக்னிக்கலா டிஃபிகல்ட்டி இருந்ததுன்னா உடனே நீங்க வந்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? ஓகே மாதாஜி. மாதாஜி, ஓகே, நான் ஸ்லோகம் வாசிக்கணுமா இல்ல பொருளுரை மாத்திரம் வாசிச்சா போதுமா? இல்ல, ரெண்டுமே வாசிங்கோ. ஸ்லோகம் பொருளுரை ரெண்டுமே வாசிங்கோ. இன்னைக்கு டைம் இருக்கு. ஸ்லோகங்கள் கம்மியா தான் இருக்கு. அதனால ரெண்டுமே வாசிங்கோ. பாத்துக்கங்க. நாளைக்கு எல்லாருமே 10 to 11 இது ஷேர் பண்ணிருப்பாங்க. சாட்டர்டே காங்கிரிகேஷன். யாரெல்லாம் ஃப்ரீயா இருக்கீங்களோ அங்க வந்துருங்க. அந்த இன்ஃபர்மேஷன் தான் நான் சொல்லணும்னு நினைச்சேன். மத்தது நாளைக்கு பாத்துக்கலாம். சர்வா பிரபு ஹரே கிருஷ்ணா. சர்வா பிரபு நீங்க மியூட்ல இருக்கீங்க பிரபு. நீங்க பேசுறது கேட்கல சர்வா பிரபு. குமுதா மாதாஜி. குமுதா மாதாஜி, ஸ்வர்ணலதா மாதா. பிரபு நீங்க கேரி ஆன் பண்ணிக்கிறீங்களா? கேன் யூ லீவ் டு L3 கிளாஸ் பிரபு? எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே பிரபு, ஹரே கிருஷ்ணா. விஷ்ணு பிரபுவுக்கு நான் ஷேர் பண்ணிருக்கேன். நீங்க அவர்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவர் கூட ஷேர். ஓகே மாதாஜி. நீங்க ஏதோ கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நீங்க வாசிங்க பிரபு. விஷ்ணு பிரபு நீங்க ஷேர் பண்ணுங்க ஸ்கிரீன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் வாச்ச. இது ஸ்லைடு போயிடுச்சு மேடம். வரும் பிரபு. ஒரு நிமிஷம் ஒரே எடுத்து. விஷ்ணு பிரபு இருக்கீங்களா லைன்ல? ப்ளீஸ் ஷேர். எப்பவும் போல நீங்க அதுல போயிட்டு பிபிடி நீங்க இதுல வச்சுக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா ஸ்லைட் ஷோன்னு வரும். எஸ் எஸ். ஹரி சூப்பர் சூப்பர் சூப்பர். எஸ் பிரபு. ஸ்ரீ பகவான் வாச்ச. நீங்க ஹரிசாண்டலா வச்சுக்கோங்க பிரபு. விஷ்ணு பிரபு உங்க மொபைல் ஹரிசாண்டலா வச்சுட்டீங்கன்னா எல்லாருக்கும் ஃபுல்லா தெரியும். யா எஸ் ப்ளீஸ் பிரபு கோ ஹெட். ரமேஷ் பிரபு கோ ஹெட். ஓகே. அபயம் சத்த சம்சுத்தீர் ஞான யோக வியவஸ்திதி தானம் தமಶ್ಚ யஜ்ஞಶ್ಚ ஸ்வாத்யாயஸ்தவ ஆர்ஜவம் அகிம்சா சத்யம் அக்ரோதஸ் தியாக சாந்திர் அபேஷுனம் தயா பூதேஷ் அலோலுப்துவம் மார்தவம் ஹரீர் அசாபலம் தேஜஸ் க்ஷமா திருதிஸ் शौचम अत्रोहो नादिमानिता भवन्ति संपदम देवीम अभिजादस्य भारत. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நேற்றுக்கு வந்து நம்ம ஆலமரத்தை பற்றி வெரி கிளியரா பார்த்தோம். அதாவது நம்ம புருஷோத்தம யோகம் பார்த்தோம். பகவானை பற்றி முழுமையா நம்ம சரணடையணும். சரணாகதியானோம்னா நம்ம வந்து பகவானோட
கோலோக பிருந்தாவனுக்கு நம்ம போய் சேரலாம். அப்படிங்கிறத வந்து ஒரு ஆலமரத்தை வச்சு நம்ம வேத சாஸ்திரங்களுக்கு எக்ஸாம்பிளா ஒரு ஆலமரத்தை வச்சு நம்ம நேற்று பார்த்தோம். அந்த ஆலமரத்துல எப்படி வந்து எல்லா கிளைகளும் இலைகளும் என்னென்னங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஓமை பார்த்தோம். ஸோ உண்மையான ஞானம் வந்து கிருஷ்ணர் அறியறது தான் அப்படிங்கிறது தான் நேற்று பார்த்தோம். இன்னைக்கு வந்து பகவத்கீதையோட சாப்டர் 16 பார்க்குறோம். தெய்வீக குணங்களும் அசுர குணங்களும். இந்த 1, 2, 3 டோட்டலி 3 ஸ்லோகம் இருக்கு. இதுல இன்னைக்கு பிரபு படிச்சதுல வந்து 3 ஸ்லோகம் இருக்கு. தெய்வீக இயல்புகள், தெய்வீக குணங்களை பத்தி இங்க எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. டோட்டலா வந்து இதுல ஒரு 26 குணங்களை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. அதாவது அச்சம் இல்லாம, பயம் இல்லாம இருக்கிறது, இதயத்துல தூய்மையா இருக்கிறது, ஆன்மீக ஞானத்துல இருக்கிறது, விருத்தி செஞ்சுக்கிறது, தானம், சுய கட்டுப்பாடு, யாகம், வேதம் கட்டுறதல், தவம், நேர்மை, எளிமை, அஹிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபடுறது, சாந்தமா இருக்கிறது, துறவுல இருக்கிறது, குற்றம் காண்பதுல விருப்பம் இல்லாம இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி டோட்டலா வந்து ஒரு 26 குணங்களை பற்றி இப்போ பிரபுஜி படிச்சாரு இல்லைங்களா? சேம். ஸோ இந்த குணங்களை எல்லாம் நம்ம வளர்த்துக்கிட்டா தெய்வீக குணங்களை நம்ம அப்டேட் பண்ணதுக்கு ஈக்குவலண்ட் ஆகிடும். ஸோ தெய்வீக குணங்களுக்கு இவ்வளவு பெராமீட்டர்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணுமா அப்படின்னு நினைச்சிட்டு உங்களுக்கு வியப்பா இருக்கும். ஆனா என்ன ஆகுது, நம்ம கிருஷ்ண பக்தியில வரும்போது இந்த குணங்கள் தன்னைத்தானே வெளிவந்துருது. நம்ம பக்தியில இருந்தா போதும். இந்த பக்தி வந்து எல்லா ஒழுக்க கட்டுப்பாட்டையும் சொல்லித்தர பக்தி நம்மளுது. கிருஷ்ண பக்தி ஒன்னே போதும், எல்லா குணங்களும் தன்னால வந்துடும். இந்த எல்லா குணங்களுக்கும் ஆதாரம் எப்படின்னா, நம்ம வந்து இப்போ பக்தி செஞ்சுட்டே இருக்கும்போது இந்த மாதிரி ஒவ்வொரு இதுல இருந்தும் நமக்கு விடுபட்ட அந்த ஃபீலிங் நமக்கே தெரியும். ஸோ அட் அ டைம்ல நம்ம எல்லா குணங்களிலும் மேலோங்கி வர முடியாது, அது கஷ்டம். ஆனா ஒன் பை ஒன்னா நாம நிச்சயமாக வெளிவந்து விடலாம். அதற்காகவே இந்த 26 குணங்கள், அதாவது வைஸ் வர்சா மாதிரி இந்த 26 குணங்களையும் கடைபிடிச்சு நம்ம பக்தியில போனாலும் உன்னத பக்தி நிலையை அடையலாம். தட் மீன்ஸ் தூய பக்தி நிலையை அடையலாம். இல்லைனாலும் நம்ம கவலைப்பட தேவையில்லை. கிருஷ்ண பக்தி மட்டும் செஞ்சுட்டு இருந்தா போதும். இந்த குணங்கள் தனக்குத்தானே நமக்கு நாமே அது அப்டேட் ஆகிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ண பக்தி ஒன்னே போதும், எல்லா நற்குணங்களும் நமக்கு வந்துருங்கிறத இந்த ஸ்லோகத்துல பகவானே உறுதி கொடுக்கிறாரு. அதாவது சத்தோகுண வெளிப்பாடுகள் மேலோங்கி நிற்கும் போது நமக்கு இந்த தெய்வீக குணங்கள் வெளிப்பட ஆரம்பிக்கும். சத்தோகுணம் மேலோங்கி நின்னா என்ன ஆகும்? இதெல்லாம் வந்து நம்ம இந்த ஆன்மீக பாதையில முன்னேறும் போது, அதாவது பௌதிகத்துல இருந்து விடுதலை பெற்று நம்ம வந்து ஆன்மீக பாதையில முன்னாடி போய் நம்ம முக்தி மார்க்கத்துக்காக நம்ம போறோம். அதுக்காகவே வந்து இந்த தெய்வீக குணங்களை வந்து வளர்த்துக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. டோட்டலா இதுல வந்து 26 குணங்கள் சொல்லியிருக்கு. இதை வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இப்போ கற்பக விருட்சம் மாதிரி, கற்பக விருட்சம்ங்கிறது பக்திங்கிறது வந்து கற்பக விருட்சம் மாதிரி. இந்த மரம், அந்த மரத்துல எப்பவுமே நற்கனிகள் தானாகவே வெளிவந்துடும். அதுல வர கனிகள் எல்லாம் அற்புதமான கனிகள். கற்பக விருட்சம்னா தெரியும், நமக்கு ஆசைப்பட்டது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ரொம்ப மதிப்புமிக்க மரம். அந்த மரம் வந்து எங்க இருக்கு? நமக்கு வந்து கோலோக பிருந்தாவன்ல இருக்கு. அதே மாதிரியே இந்த பக்திங்கிறது வந்து கற்பக விருட்ச மரம் போல நமக்கு நற்கனிகளை கொடுக்க வல்லது அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். இன்னொரு அனாலஜி என்ன சொல்லலாம்னா, சூரிய ஒளி மாதிரி இந்த தெய்வீக குணங்கள் வந்து வெளிச்சத்தை கொடுக்குது, பிரகாசத்தை கொடுக்குது. அதாவது இருளை போக்கி, அதாவது அறியாமை என்னும் இருளை போக்கி நமக்கு அஞ்ஞானத்தை நீக்கிவிட்டு நமக்கு பக்தி மார்க்கத்தை கொடுக்குது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம். 3 ஸ்லோகத்துல இருந்தும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபு. அடுத்த ஸ்லோகம் 4வது ஸ்லோகம். பிரபுஜி அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போயிடுங்களா? டைம் ஷார்டேஜா இருக்கு பிரபு, நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். போலாமா பிரபு? ஓகே பிரபுஜி. ப்ளீஸ் பிரபுஜி, நீங்க அப்சர்வ் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா ஃபாலோ பண்ணிக்கலாம். வித் அந்த பிக்சரோட நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ ஈஸியா இருக்கும். அடுத்தது வந்து இந்த 4வது ஸ்லோகத்துல வந்து அசுர குணங்களை பத்தி பகவான் எக்ஸ்பிளைன் பண்றாரு. இப்போ வந்து தெய்வீக குணங்களை பார்த்துட்டோம். தெய்வீக குணங்கள் எப்படிப்பட்டது? 26 குணங்களை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகத்துல வெளிப்படுத்துறார் பகவான். இந்த 4வது ஸ்லோகத்துல வந்து அசுர குணங்கள் எப்படி இருக்கும்? அசுர குணங்கள் ஜென்ரலா வந்து நம்ம தெய்வீக குணங்கள் வந்து சத்துவ குணத்துல வரும்னு பார்த்தோம். ஸோ முக்குணங்கள் பத்தி நம்ம ப்ரீவியஸ் சாப்டர்லயே பார்த்துட்டோம், அந்த பக்தி யோகத்திலேயே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த முக்குணங்கள்ல ரஜோகுண தமோகுணம், இந்த ரெண்டு குணங்களோட வெளிப்பாடு தான் இந்த அசுர குணங்கள்.
ஸோ தமோ ரஜோல இருந்தாலே நமக்கு அசுர குணங்கள் வெளிப்பட ஆரம்பிச்சிடும். இது வந்து இந்த பௌதிக உலகில வந்து நம்மளை பிணைக்கும். இந்த குணங்கள் வந்து நம்மளை இந்த பௌதிக உலகில் ஜீவராசிகள் எல்லாத்தையும் பிணைக்கக்கூடியது. நம்ம முதல்லயே பார்த்திருக்கோம். எப்படின்னா நம்ம இயற்கையோட பந்தத்துக்கு வந்து பந்தத்தில் பிணைக்கப்படும் போது, அதாவது இங்கு வந்து பிறந்த பிறகு பௌதிக உலகில் பிறந்தவுடன் முக்குணங்கள் தாக்கத்தினால நம்ம பாதிக்கப்படுறோம். அந்த முக்குணங்கள்ல சத்துவ குணம் உயர்ந்ததா இருக்கு, ரஜோகுணம் தமோ குணம் வந்து மாயை ரொம்ப கீழோங்கி இருக்கு. அந்த குணங்கள்ல வந்து அசுர குணங்கள் வெளிப்படும். இந்த குணங்கள்ல இருக்கும்போது நம்ம மாயையின் பிடியில சிக்கிக்கிறோம். மாயை வந்து வலிமையா இருக்கு, ரொம்ப வலிமையா இருக்கு. அது ஈஸியா நம்ம கேப்சர் பண்ணிடும். ஸோ இந்த குணத்துல இருந்து வெளியில வர்றதுக்கு தான், இந்த மாயையில இருந்து வெளியில வர்றதுக்கு தான் நம்ம சத்துவ குணத்துல பிராக்டிஸ் பண்ணணும். சத்துவ குணத்துல பிராக்டிஸ் பண்றதுக்கு என்ன பண்ணணும்? இந்த 26 விஷயங்கள் ஃபர்ஸ்ட் படிச்ச அந்த 26 விஷயங்களை நம்ம இன்டைரக்டாவே கிடைச்சிடும். பக்தி பண்ணும் போது அடாப்ட் பண்ணிட்டா நல்லது, வைஸ் வர்சா. இதை அடாப்ட் பண்ணி பக்தியில போனாலும் நல்லது. ஆனா பக்தியில போயிட்டாலும் ஆட்டோமேட்டிக்கா இந்த குணங்கள் ஒன் பை ஒன்னா வெளியில வந்துடும். ஸோ ஒவ்வொரு பக்தியில போக போக நம்மளே ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஃபர்ஸ்ட் இயர் பக்தி வந்தப்ப ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் கரெக்டா இருந்தோம், மற்றதெல்லாம் கரெக்டா இருக்கல. வேதங்கள் நிறைய தெரியல, எளிமை தெரியல, கொஞ்சம் பக்கட்டா இருந்தோம். அப்புறம் அஹிம்சை எல்லாம் இல்லாம இருந்தது. இன்னைக்கு வந்து பக்தியில முன்னேறி நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டோம். அஹிம்சை, அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்னால எவ்வளவு பெரிய உத்தமங்கிறது நம்ம போக போக பார்ப்போம், இதே சாப்டர்ல பார்ப்போம். ஸோ நம்ம அந்த தெய்வீக குணங்களை வளர்த்திக்கிறதுக்கு அதை பண்ணணும். இந்த 26 குணங்களும் பண்ணணும். 26 குணங்களை நம்ம செய்யறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்? பக்தியில வந்துடலாம். இப்ப அசுர பிறவியில எப்படின்னா இந்த ரஜோ குணம் தமோ குணத்துல இந்த மாயில மாட்டும் போது என்ன ஆகுதுன்னா நம்ம என்னென்ன பண்றோங்கிறத வந்து இங்க எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க. பிரபுஜி அதை படிக்கலாம். நீங்க விளக்கம் பொருளுரை மட்டும் படிச்சிருங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. கிருதாவின் மைந்தனே, கிருதாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண், அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புடையவர்களின் குணங்களாகும். ஹரி போல். தேங்க்யூ பிரபு. அதாவது பகவான் இங்க வந்து அர்ஜுனன்ட்ட சொல்றாரு, என்ன சொல்றாரு? அதாவது தற்பெருமை பண்றது 6 குணங்கள் தான் இங்க விளக்கியிருக்காரு. பகவான் வந்து அசுர குணத்துக்கு 6 தான் கொடுத்திருக்காரு, தெய்வீக குணங்களுக்கு 26 குணங்கள் கொடுத்திருக்காரு. அசுர குணத்துல என்ன பண்றோம்? நம்ம தற்பெருமை பண்ணிக்கிறோம், நம்மளை நாமே புகழ்ந்து பேசிக்கிறோம், அதாவது டம்ப வச்சுக்கிறோம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தன்னை பற்றியே பெருமையா பேசிக்கிறது. 2வது வந்து அகந்தைன்னா இந்த கர்வம் அகங்காரம் எல்லாம் இருக்கிறது, அதுதான் வந்து இந்த அகந்தையில நம்ம மாட்டிக்கிறோம். அப்புறம் வீண் அபிமானம், நமக்கு நாமே ஏதோ ஒரு வீண் அபிமானத்துல இருக்கு. ஹரே கிருஷ்ண பிரபு. எஸ் பிரபு. கோபம், அடுத்தது வந்து கோபம். அடுத்தது கொடூரம்னா கடுஞ்சொல் பேசுறது. ஃபோர்த் ஸ்லோகம் பிரபு, இதுக்கு முன்னாடி. எஸ் பிரபு, அங்கேதான். தேங்க்யூ பிரபு. சோ தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், கடுஞ்சொல் பேசுறது, அறியாமை, இதெல்லாம் வந்து அசுர குணத்தோட இயல்புகள். அசுர குணத்தோட இயல்புகள் வந்து எப்படின்னு அனலாஜி எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இது வந்து ஒரு இரும்பு சங்கிலி மாதிரி. இந்த சங்கிலினால ஒரு யானையவே கட்டி போட்டுடலாம் நம்ம ஈஸியா. அவ்வளோ பெரிய யானை. அந்த யானை வந்து மதம் பிடிச்சா என்ன செய்யுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோ வலிமையானது மிருகம் வந்து யானை. அந்த யானையை கூட இந்த இரும்பு சங்கிலிகளை போட்டு பிணைக்க முடியும். இந்த ரஜோகுணம் தமோ குணம் நம்மளை என்ன பண்ணும்? இந்த விடுதலைக்கு போக விடாமல் நம்ம இங்கேயே பிணைக்க வைக்கும். அதனாலதான் வந்து சத்துவ குணத்துல முன்னேறலாம். சத்துவ குணத்திலையும் நம்ம வந்து சங்கிலியில பிணைக்கப்பட மாட்டோமான்னு கேட்டா இல்ல, பிணைக்கப்படுறோம். சத்துவ குணத்திலையும் சங்கிலி இருக்கும், ஆனா அந்த சங்கிலி வந்து தங்கத்தால் இருக்கும், அதாவது விடுதலைக்கு வழிவகுக்கும். இந்த குணம் வந்து இரும்புல இருக்கும், இரும்புல இருக்கிறது இன்னும் பலமா இருக்கும், நம்மளை வந்து இணைக்க வைக்கும் அப்படிங்கிறத இங்க புரிஞ்சுக்கிறோம். சோ முக்குணங்களுமே நமக்கு 3 சங்கிலியால பிணைக்கப்பட்ட வாழ்வுதான். இந்த 3 குணங்களையும் தாண்டி சுத்த சத்துவ குணத்துக்கு போகணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட முயற்சியா இருக்கணும். ஹரே கிருஷ்ண பிரபு. படிக்கிறீங்களா பிரபு? அந்த விளக்கம் மட்டும் படிங்க பிரபு. படிக்கட்டுமா? காயத்ரி படிங்க. காயத்ரி தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. பாண்டுவின் மைந்தனே, நீ கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். ஹரி போல் மதன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ மதன். ஹரி போல். பகவான் இந்த இடத்துல ஒரு உறுதிமொழி கொடுக்கிறாரு.
நம்ம விடுதலைக்கு என்ன வழிவகுக்கும், இந்த பௌதிக துன்பத்திலிருந்து எப்படி வெளியில வரலாம். தெய்வீக குணங்களை வளர்த்திட்டாலே நம்ம பக்தியில முன்னேறோம். பக்தியில முன்னேறும் போது நமக்கு முக்தி கிடைச்சிருது. எஸ், முக்தி கிடைச்சிருதுங்கிறத பாக்குறோம். அசுர குணங்கள் என்ன பண்ணுது, நம்மள பந்தப்படுத்துது. ஸோ அசுர குணங்கள்ல இருந்து வெளியில வரதுக்கு தான் ட்ரை பண்ணோம். அந்த 6 அசுர குணங்கள் போன ஸ்லைட்ல பார்த்தோம் இல்லைங்களா, அந்த 6 அசுர குணங்கள் நம்மளை தற்பெருமை, இந்த மாதிரி தம்பம் அடிச்சுக்கிறது, வீண் கர்வம், அகங்காரம், இதெல்லாம் வந்து நம்மளை பந்தப்படுத்தக்கூடியது. அந்த அந்த குணங்கள்ல இருந்து வெளியில வந்துடணும். பக்தியில போகும்போது இவை எல்லாம் ஒன் பை ஒன்னா போயிடும். அது நம்மளே அந்த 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 ஃபீலிங்கை நம்மளே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அர்ஜுனா, நீ கவலைப்படாத, நீ தெய்வீக குணத்துல இருக்கிற அப்படிங்கிற மாதிரி பகவான் இந்த இடத்துல சொல்றாரு. அதாவது நீ கவலைப்படாத அப்படின்னு பகவான் வந்து அர்ஜுனனுக்கு மட்டும் ஆறுதல் சொல்லல, நமக்கும் சேர்த்துதான் சொல்றாரு. தெய்வீக பிளாட்ஃபார்முக்கு வந்துட்டீங்க, நீங்க தெய்வீக குணங்களை வளர்த்திக்குவீங்க. இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம், இதுல இருந்து முன்னாடி போறோம். போக போக நம்ம தெய்வீக குணங்கள் வளர்ந்து கொண்டு போகும். நம்ம இதுல இருந்து ஈஸியா வெளியில வந்துடலாம். ஸோ இங்க இதுல வந்து தெய்வீக நிலையில உறுதி ஒரு தெய்வீக நிலையில நம்ம வந்துட்டோங்கிறத வந்து பகவான் உறுதி கொடுக்கிறாரு. தெய்வீக குணங்கள் இருக்கிறவங்க எங்கிட்ட வந்துட முடியுங்கிற அந்த உறுதியை பகவான் இங்க கொடுக்கிறாரு. இந்த இந்த 2 குணங்கள்னால எப்படி தெய்வீக குணங்களும் அசுர குணங்களும் என்ன முடிவுகளை கொடுக்குங்கிறது தான் இங்க பார்த்தோம். அசுர குணங்கள் வந்து பந்தப்படுத்துது, தெய்வீக குணங்கள் வந்து முக்திக்கு வழிவகுக்குது. ஆக்சுவலா வந்து 2 பாதைகள் தான், இந்த 2 பாதைகள் தான் இருக்கு. ஒண்ணு தெய்வீக குணம் பாதை, இன்னொரு பாதை அசுர குண பாதை. சோ பந்தப்படுத்துறது அசுர குண பாதைங்கிறத புரிஞ்சுக்கலாம். தெய்வீக பாதை முக்தி கொடுக்கக்கூடியது. ஸோ பக்தி தொண்டில நம்ம செயல்பட்டோம்னா கவலையே பட தேவையில்லை. நம்ம தெய்வீக தொண்டில முன்னேறிடலாம். 24 நற்குணங்களையும் வளர்த்திக்கலாம் அப்படிங்கிறதுக்கு பக்தர்களுக்கு எல்லாருக்கும் பகவான் உறுதிமொழி கொடுக்கிறாரு. இது பகவான் சொன்னது, நம்ம யாரோ வந்து சொல்லி நம்ம அதை படிக்கல. பகவான் சொன்ன அந்த ஸ்லோகத்தோட மீனிங்ல இருந்து எடுத்து நம்ம படிக்கிறோம். அதனால வந்து பகவானோட உறுதிமொழிங்கிறத இதை நம்ம நம்பலாம். அதாவது நம்ம வந்து நம்ம என்ன செயல்கள் செய்யறோமோ அந்த செயல்கள் தான் நம்ம கர்ம பலன்களை நிர்ணயிக்குது. சோ நம்ம எதிர்காலத்தை எது நிர்ணயிக்கும், நம்ம செய்யும் செயல்கள் தான். தெய்வீக குணங்கள்ல நிலை பெற்று நம்ம செயல்கள் செய்யும் போது நம்ம ஒரு உத்தமமான உன்னத இலக்கை அடையிறோம். ஆனா அசுர குணத்துல இருக்கும்போது நம்மை வந்து நமக்கு நாமே தண்டிச்சுக்கிற மாதிரி நம்ம எதிர்காலத்தை நாம முடிவு செய்யறோம். சோ இது பகவான் எந்த விதத்திலையும் நமக்கு வந்து தண்டிக்கிறது இல்லை. நம்மளோட எதிர்காலத்தை நம்ம கர்ம பலன்கள் தான் முடிவு செய்யுது அப்படிங்கிறதுல பக்தர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பாங்க. ஒவ்வொரு செயல் செய்யறதுக்கு முன்னாடியும் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசனை பண்றோம் அப்படிங்கிறத இங்க பார்க்கலாம். இந்த பிக்சர்ல உங்களுக்கு அனாலஜி கொடுத்துருக்காங்க, கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. அசுர குணங்கள் பண்றவங்க ஒரு சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைட்லயும், ரைட் ஹேண்ட் சைட்ல வந்து தெய்வீக குணம் உள்ளவங்க பகவானை பிரார்த்தித்து நம்ம கிருஷ்ண பகவான்கிட்ட போய் சேர மாதிரி கோலோக பிருந்தாவன்ல இருக்கிற கிருஷ்ணர்கிட்ட அவங்க பிரார்த்தனை பண்றாங்க. ஸோ அப்படிங்கிறது. ஸோ இது அனாலஜி என்னன்னா, இதுல வந்து 2 குணங்கள் தான் நம்மளோட மனித பிறவில. 2 ஒண்ணு அசுர குணம், இன்னொன்னு வந்து தெய்வீக குணம். அதாவது தெய்வீக குணத்துல இருக்கிறவங்க சொர்க்கத்துக்கு போலாம், அசுர குணத்துல இருக்கிறவங்க நரகலோகம் தான் போக முடியும் அப்படிங்கிறத உறுதியா இங்க இந்த இடத்துல பகவான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இப்போ இன்னொன்னு என்ன சொல்லலாம்னா, தெய்வீக குணம் வந்து படகு போல நம்மளை மிதக்க செய்யும். அசுர குணம் வந்து என்ன பண்ணும், கல்லு போல மூழ்கடிச்சிடும். ஸோ படகு மாதிரி நம்மளை மிதக்க செய்யறது வந்து தெய்வீக குணம். அசுர குணம் வந்து மூழ்கடிச்சிருது, அதாவது நம்ம வாழ்க்கையவே சீரழித்து விடும். இந்த மனித பிறவி அரும்பாடுபட்டு கிடைத்த இந்த மனித பிறவி நம்ம வீணடிக்க நேரிடும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. 6th ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. காயத்ரி மாதாஜி படிங்க ப்ளீஸ் மாதாஜி, கொஞ்சம் அப்படியே ப்ரொசீட் பண்ணுங்க மாதாஜி. யார் யாருக்கு நாளைக்கு காயத்ரி மாதாஜி, கீதாஸ்ரீ மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிங்க. பிருதாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர் வாழிகளின் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என 2 வகையினர் உள்ளனர். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக்க விவரமாக உங்களுக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரி போல். இந்த இடத்துல வந்து
தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் ரெண்டே வகைகள் தான் மனித குலத்துல. இதைத்தான் நம்ம ப்ரீவியஸ் ஸ்லோகத்துல பார்த்தோம். தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் ரெண்டே வகை. இதெல்லாம் தான் இருக்கு. நம்ம தான் டிசைட் பண்ணோம் தெய்வீக குணத்துல போகலாமா அசுர குணத்துல வரலாமாங்கிறத டிசைட் பண்ணிடலாம். நமக்குள்ளேயே ரெண்டு குணங்களும் மிக்ஸ் ஆகியும் இருக்கும், இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுல இருந்து முன்னேறி நம்ம பக்தியில முன்னேறும் போது இந்த தெய்வீக குணங்கள் மேலோங்கி நிற்கும். அசுர குணங்கள் 1 by 1 வெளியில போக ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம ஃபாலோ பண்றது ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ். ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து தெய்வீக நிலையில உயர்ந்துருவோம். ஸோ தெய்வீக உணர்வுகளை பற்றி, குணங்களை பற்றி ஆல்ரெடி நம்ம பகவான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. அடுத்தது வந்து இந்த அசுர குணத்துல இருக்கும்போது என்னங்கிறத வந்து இப்போ விளக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்ல போறாரு. அந்த குணங்கள் என்னென்னங்கிறத இனிமே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு இங்க சொல்லியிருக்காங்க பகவான். அசுர குணங்களோட விளக்கத்தை நம்ம பார்ப்போம். அடுத்தது வந்து இதுல அனலாஜி என்ன சொல்லலாம்னா, வெளிச்சம். அதாவது தெய்வீக குணங்கள் இருக்கிற இடத்துல வெளிச்சம். தெய்வீகம்னா ஒரு கேண்டில்னு வச்சுக்கலாம். இருட்டான ஒரு ரூம்ல ஒரு கேண்டில் எரியுது. அப்ப என்ன ஆகுது? இருட்டு வெளியில போயிடுது. ஸோ கிருஷ்ணர் இருக்கிற இடத்துல மாயை இருக்காது. மாயை வெளில போயிடும், தன்னால வெளில போயிடும். மாயை எது பார்த்தோம்? நம்ம ரஜோகுண தமோ குணத்துல இருக்கிறது மாயைன்னு பார்த்தோம். கிருஷ்ணர் வந்து சத்துவ குணத்துல. ஸோ சத்துவ குணம் உள்ள வந்து ரஜோகுணம் தமோ குணத்தை வெளியில அனுப்பும். ஏன்னா ஒரு குணம் தான் மேலோங்கி நிற்கும். அப்ப சத்துவ குணம் மேலோங்கி நிற்கும் போது அத 2 குணமும் கீழே போயிடுது. ஸோ வெளிச்சம் எப்படி வந்து ஒரு இருளை அறியாமையை விளக்குதோ அதே மாதிரியே நமக்கு இந்த தெய்வீக குணங்கள் அசுர குணங்களை தகர்த்து விடும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. தெய்வீகம் வந்து வெளிச்சமா இருக்கு, அசுர குணம் எப்படி இருக்கு? இருள் சூழ்ந்ததா இருக்கு. ஸோ ரெண்டும் ஒரே இடத்துல பயணிக்காது. ஸோ நம்ம கலந்து இருந்தாலும் ஒரு குறுகிய காலத்திலேயே நம்ம பக்தியில மேலோங்கிறோம். நம்மளே பார்த்துருப்போம், நம்ம பக்தியில வந்ததுக்கு அப்புறம் நிறைய கோபம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம், நிறைய விஷயங்கள்ல மாற்றம் தெரிஞ்சிருக்கும். 1 by 1 எளிமையா இருக்கலாம், பகட்டெல்லாம் குறைச்சிருக்கலாம். 1 by 1 நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தாலே அதற்கு கிருஷ்ண உணர்வுக்கு முன் கிருஷ்ண உணர்வுக்கு பின் அப்படிங்கிறத கம்பேர் பண்ணி பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த ரெண்டும் ஒரே இடத்துல பயணிக்காதுங்கிறத இந்த பிக்சர் மூலமாவும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ கிருஷ்ணர் வந்து இருக்கிற இடத்துல மாயை இருக்காது, மாயை இருக்கிற இடத்துல கிருஷ்ணர் வர்றதில்ல, கலி ஆட்சி செய்யும் இடத்தில் கிருஷ்ணர் வர்றதில்ல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. காமாட்சி மாதாஜி படிங்க. காமாட்சி அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். அசுர குணத்தோட தன்மையை பத்தி இப்ப பகவான் விளக்கிட்டு இருக்காரு. அசுர குணத்துல வந்து 2 மார்க்கங்கள் இருக்குங்கிறத இங்க பாக்குறோம் இந்த ஸ்லோகத்துல. பிரவருத்தி மார்க்கம் அண்ட் நிவிருத்தி மார்க்கம்னு. பிரவருத்தினா என்ன? செயல்பட வேண்டியது. செயல்பட வேண்டியதெல்லாம் வந்து அது பிரவருத்தி மார்க்கம். செயல்பட வேண்டியதுன்னா என்ன? எதை செய்யணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருக்கணும். எது வந்து உகந்தது, எது நல்ல செயல்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் பிரவருத்தி. நிவிருத்தி வந்து தவிர்க்க வேண்டிய செயல்கள். எந்த செயல்கள் தவிர்க்க வேண்டும்? இந்த படத்துல போட்டிருக்காங்க பாத்தீங்களா? இது என்ன செயல்? நிவிருத்தியா பிரவருத்தியா? நிவிருத்தியில செயல்படக்கூடாது. இது வந்து நம்ம வந்து தமோ குணத்துக்கு கொண்டு போயிடும். அதனால வந்து இது தவிர்க்க வேண்டியதுங்கிறத பாக்குறோம். ஸோ இந்த இடத்துல நிவிருத்தி, இது நிவிருத்திங்கிறத புரிஞ்சுக்கணும். இது தன்னால வந்துடும். நம்ம தெய்வீக நிலைக்கு போக போகவே இதெல்லாம் நமக்கு பிடிக்காது. இந்த மாதிரி குணங்கள் நம்ம கிட்ட முதல்ல இருந்திருந்தாலும் கூட தெய்வீக நிலையில உயரும் போது இதை கண்டாலே நமக்கு பிடிக்காது. அதை வந்து கன்சியூம் பண்றவங்களை கண்டாலும் நம்ம தூரமா விலக ஆரம்பிச்சிடும். இதுதான் பக்தியோட உத்தமம். தெய்வீகம் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி அசுர செயல்கள் இருக்காதுங்கிறது புரிஞ்சுக்கலாம். ஸோ பிரவருத்தி நிவிருத்தின்னு 2 வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. அதாவது சாஸ்திரத்துக்கு விரோதமா செயல்படக்கூடாது. வேத நூல்கள்லாம் நமக்கு வழிகாட்டுது. இந்த மனித வாழ்க்கையை எப்படி வாழணுங்கிறத வேத நூல்கள் வழிகாட்டி இருக்கு. ஸோ சாஸ்திரத்தை புறக்கணிச்சோம்னா அது விரோதம் ஆயிடுது. அதனாலேயே வந்து நம்ம இந்த குணத்துல தள்ளப்படுறோம். ஸோ இதெல்லாம் தவிர்க்க வேண்டியது. இதுல வந்து உண்மை எதுன்னு புரியாம நிலைமைக்கு போயிடும். அந்த அசுர குணத்துல இருக்கிறது இதெல்லாம் அசுர குணத்துல வந்து சாஸ்திரத்துக்கு விரோதமா செய்யும் போது நம்ம உண்மை எதுன்னே புரிஞ்சிக்க முடியாத ஒரு நிலைமைக்கு போயிடுறோம். அதாவது குடிபோதையில இருக்கிறவங்களுக்கு அது தவறுங்கிறதே தெரியாம அவங்க தவறு செய்யறாங்க. இது அவங்கள மட்டும் அழிக்கிறது இல்ல, இந்த சமுதாயத்தையே அழிக்குதுங்கிறத இந்த இடத்துல சொல்றாங்க. அதாவது எல்லாரையும் அழிக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தது அந்த தீவிர குணம், அசுர குணம்.
அதுல இருந்து வெளியில வரணும். நான் வெளியில வந்துட்டோம்னாலே நம்ம ஒரு உயர்ந்த சமுதாயத்தை உருவாக்க முடியும் அப்படிங்கறத இந்த இடத்துல நமக்கு பிரபுபாதர் எக்ஸ்பிளனேஷன்ல கொடுத்திருக்காரு. எது செய்யக்கூடாதுங்கிறதும் தெரியறதே இல்லை. எது தூய்மைன்னே தெரிய மாட்டேங்குது, நன்னடத்தை எதுன்னு தெரிய மாட்டேங்குது, உண்மை எது பொய் எதுன்னு அவங்களுக்கு தெரியறது இல்ல. ஸோ இதுக்கு என்ன அனாலஜி கொடுக்கலாம் அப்படின்னா, ஒரு யானை, குருட்டு யானை இருக்கு. அதுல அந்த குருட்டு யானையை அவன் சாஸ்திர அறிவு இல்லாதவன்னு சொல்லலாம். அந்த மாதிரி சாஸ்திர அறிவு இல்லாதவன் தான் அந்த குருட்டு யானை போல செயல்படுவாங்க. அதாவது என்ன பண்ணும், குருட்டுன்னு நீங்க சொல்றதை விட மதம் பிடிச்ச யானைன்னு சொல்லலாம். மதம் பிடிச்ச யானை என்ன பண்ணும், தன்னையும் அழிக்கும் பிறரையும் அழித்து விடும். அந்த மதம் பிடிச்ச யானை என்ன பண்ணுது, எல்லாத்தையும் அழிக்குது. அது மாதிரி இவங்க தன்னையும் அழித்து சமுதாயத்தையும் அழிக்கக்கூடிய அசுர செயல் அப்படிங்கிறத இந்த இடத்துல நமக்கு கண்டிக்கிறாங்க, இந்த ஸ்லோகத்து மூலமா கண்டிக்கிறாங்க. இன்னொரு அனாலஜி என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போ திசை காட்டி இல்லாம ஒரு கப்பல் இருக்கு. அந்த கப்பல் போயிட்டு இருக்கும் போது திசை காட்டி இல்லை. நமக்கே தெரியும், திசை காட்டி கரெக்டா செயல்படலைன்னா அந்த கப்பல் அலைமோதும். அதாவது ரொம்ப தத்தளிக்கும், கடல்ல போயிட்டு அது தத்தளிக்கும். ஏன்னா எந்த திசையில போகிறது தெரியாம தவறி போய் நம்ம வேற திசைக்கு போயிடுவோம். அந்த திசை காட்டி அவ்வளவு முக்கியமானது அந்த கப்பல்ல. சோ திசை காட்டி வாழ்க்கையில முக்கியம் அப்படின்னா, நமக்கு இந்த வாழ்க்கை கப்பல்ல முக்கியம் அப்படின்னா, நம்ம இந்த மனித வாழ்க்கையில எது முக்கியம், வேத நூல்களும் சாஸ்திரங்களும் முக்கியம். அந்த சாஸ்திர நூல்கள் படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம கரெக்டான பாதையில திசை காட்டி கப்பலை எப்படி நேர தளத்துல கொண்டு போதும், அதே மாதிரி நம்ம போக வேண்டிய இடத்துக்கு, அதாவது உன்னதமான பரம இலக்கை நாம அடைய முடியும். இல்லைன்னா திசை மாறி போயிடுவோம் அப்படிங்கிறத. சோ திசை மாறி போகக்கூடாதுன்னா இந்த மாதிரி தவறான சங்கத்துல இருக்கிறத தவிர்க்கணும் அப்படிங்கிறத இங்க சொல்றாங்க. இதனால என்ன ஆயிடுதுன்னு நம்ம நினைப்போம், ஆனா எவ்வளவு பெரிய சமுதாயத்தை சீர்கேடு செயல் அப்படிங்கிறத இந்த இடத்துல தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. 8வது சொல்லுவோம். காமாட்சி மாதாஜி படிங்க. லலிதா வெங்கடேஷ் மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. காமாட்சி மாதாஜி படிக்கிறீங்க மாதாஜி. படிங்க மாதாஜி. அவர்கள் உலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்துவது என்றும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். காமம் இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரி போல். அதாவது அசுரர்கள், இங்க அவர்கள்னா அசுரர்கள் என்ன சொல்றாங்க, இந்த உலகமே பொய்ங்கிறாங்க, உலகமே உண்மை இல்லாததுங்கிறாங்க. எப்படி அது நடக்கும், எப்படி சாத்தியம், உலகம் எப்படி பொய்ன்னு சொல்லலாம். அவங்க நம்ம யோசனை பண்ணி பார்த்தாலே தெரியும். இது உண்மை இல்லைங்கிறாங்க, அஸ்திவாரம் இல்லாததுங்கிறாங்க, ஒரு ஆதாரம் இல்லைங்கிறாங்க. ஸோ அவங்க மந்த நிலையில் அப்படிதான் இருப்பாங்க. அறியாமையில் இருக்கிறவங்களோட அந்த பொசிஷனை பத்தி தான் இங்க பகவான் அசுரர்களை பத்தி ரொம்ப கண்டினியூஸா ஸ்லோகத்துல எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வர்றார் பகவான். ஏன்னா அசுர குணங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம இதுல இருந்து விலகி இருக்கிறதுக்கு ஒரு அறிவு கிடைக்கும். அதுக்காகத்தான். சோ அஸ்திவாரம் இல்லாததுன்னு சொல்றாங்க. அப்புறம் கட்டுப்படுத்துற கடவுள் யாரும் இல்லைன்னு சொல்றாங்க. இதை எதை சொல்லுது, நாஸ்திகத்தன்மையை வெளிப்படுத்துது. இந்த மாதிரி பேசுறவங்களை நம்ம என்ன சொல்றோம், ஐத்தீஸ்ட்னு சொல்றோம், நாஸ்திகம்னு சொல்றோம். கடவுளையே மறந்து இவங்க ஒரு கொள்கையை, கடவுளை மறக்கக்கூடிய ஒரு கொள்கையை இவங்க பரப்புறாங்க. அதுதான் நாஸ்திக தத்துவம். என்ன நாஸ்திக தத்துவம், உலகமே பொய், இதுல எதுலுமே ஆதாரம் இல்லை, கடவுளே இல்லை, இப்படி எல்லாம் பேசுறவங்க நாஸ்திக தன்மையில இருக்கிறாங்கிறது பகவான் இந்த இடத்துல கண்டிக்கிறார். அதாவது எல்லாமே எதேச்சியா தற்செயலா நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க. அப்படி இல்லைல்ல. இந்த செயல் ஒவ்வொன்றுக்கும் நம்ம எல்லாமே பார்க்க போறோம். இப்போ ஒவ்வொரு செயலும் எப்படி நம்ம இயங்குது, எப்படி செய்யறோம் அப்படிங்கறதெல்லாம் பகவானோட கிருபையினால பரமாத்மா உள்ள இருந்து நம்ம செயல்களுக்கு சாட்சி பறவையாக பகவான் இருக்காரு அப்படிங்கறதெல்லாம் பார்த்தோம். அதாவது பகவானோட அனுமதி இல்லாம நம்ம உடம்புல நம்ம இந்த உணவு எடுத்துக்கிட்ட உணவு கூட ஜீரணிக்காது. இது எந்த ஒரு சயின்டிபிக்னாலையும் இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஆத்மாவை பத்தியோ இல்ல இந்த சயின்ஸை பத்தியோ யாருனாலையும் புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா இந்த சயின்ஸ் டிவோஷனல் சயின்ஸ். இது அவ்வளவு ஈஸியா புரியாது. இது ஆன்மீக தத்துவம். எப்படி புரியும், பக்தியில மட்டும்தான் புரியும், பக்தர்களுக்கு மட்டும்தான் புரியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ இந்த காம இச்சையினால உண்டாக்கப்பட்டது, இதை தவிர வேற காரணம் இல்லைன்னு அவங்க சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா,
ஒரு ஆணும் பெண்ணும் இருந்தாலே உலகம் படைக்கப்பட்டு விடும், வேற யாரும் தேவையில்லை. அதான் ஆதாம் ஏவாள்னு சொன்னாங்க இல்லையா, அது மாதிரி. பட் அப்படி கிடையாது. அதுக்கெல்லாம் வந்து வேற ஒண்ணுமே இல்லை, காமம் ஒண்ணு இருந்தா போதுங்கிறது நாஸ்திக தன்மையா இருக்கு. ஆனா இது வந்து சரி இல்லை அப்படிங்கிறதுக்கு நம்ம வேதங்கள்ல வந்து ஒரு அனாலஜி சொல்லலாம். அது இவர் பாருங்க, புகழ் மயக்கத்துல வந்து இவர் மயங்கி போய் நிக்கிறார். அவரை பத்தி புகழ்ந்து பேசுனா அவர் அதுக்கு அடிக்ட் ஆயிடுறாரு. ஏன்னா அதுல வந்து கர்வம் வந்துருது, புகழ்ச்சிக்கு மதிமயங்கிறாரு அப்படிங்கிறது தான் இந்த படத்துல பாக்குறோம். அதாவது 2 பிறப்பு சொல்லலாம். யாருதுன்னா நாரதர் வந்து எப்படி பிறந்தாரு அப்படிங்கிற போது, அவங்க அதித்தி வயிற்றுல இருக்காங்க. நாரதர் வந்து அவங்க அம்மா வயிற்றுல இருக்கும் போதே வேதங்களை கற்றாரு. அதனால என்னாச்சு, பக்த சங்கத்தினால அந்த வேதம் கிடைச்சது. அந்த வேதங்களை கத்துக்கிட்டதுனால, அவங்க அம்மா கத்துக்கிட்டதுனால நாரதர் பிறக்கும் போதே அந்த ஞானத்துல வந்தாரு. சோ நம்ம இங்கெல்லாம் என்ன முறைகள் சொல்றாங்க, இஸ்கான் அமைப்புல வந்து கர்ப்பதான சம்ஸ்கார முறை பத்தி சொல்றாங்க. கர்ப்பதான சம்ஸ்காரம் எப்படி பண்ணணும், அதாவது மேரேஜ் பண்ணி ஜஸ்ட் லைக் தட் கர்ப்பம் தரிக்க முடியாது. இதுக்குன்னு சில சம்பிரதாயங்கள் இருக்கு, அதுபடிதான் நம்ம செய்யறோம். இந்த இஸ்கான் வைஷ்ணவ சம்பிரதாயத்துல வந்ததுக்கு அப்புறம் இதற்கு நல்ல நல்ல வழிகாட்டுதலாக நமக்கு தெய்வீக குணங்கள் உள்ள குழந்தைகளை பெற்றெடுக்க எந்த மாதிரி முயற்சிகள், எந்த மாதிரி வந்து நம்ம பயிற்சிகள் செய்யணும் அப்படிங்கிறத பத்தி நமக்கு இந்த இடத்துல தெளிவா விளக்குறாங்க. இது தெய்வீக குழந்தையை பெற்றெடுக்கிறதுக்கான ஒரு முறை. அதாவது அசுர குணத்துல சேர்ந்துடக்கூடாது. ஏன் அசுர குணத்துல சேரக்கூடாதுங்கிறதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். அதாவது வந்து கசியப்ப முனிவரும் திதிக்கும் வந்து ஒரு தவறான டைம்ல அவங்க சேரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அந்த சாஸ்திர நட்சத்திரப்படி அந்த நேரத்துல சேரக்கூடாதுன்னு சொல்லியும் அவங்க சேர்ந்ததுனால என்னாச்சு, இரண்யகசிபுன்னு ஒரு அசுரன் பிறந்த உலகத்தையே ஆட்டி படைத்தான். எவ்வளவு பெரிய நமக்கு வந்து பெரிய துன்பத்துக்கு நம்மளை உள்ளாக்குனாங்கிறத நம்ம பாக்குறோம். சோ நாரதர் எவ்வளவு மகத்துவம், அவர் வந்து அவர்னால எவ்வளவு பிரச்சனைகள் அப்படிங்கிறதையும் நம்ம இதற்காகவே நம்ம வந்து நரசிம்ம அவதாரத்துல பகவான் வந்து நம்ம பக்தரை காப்பாத்துறாருங்கிறத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம். हरे कृष्णा माताजी. மாதாஜி படிக்கலாம், பரவாயில்ல. கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிடலாமா டைம்? மாதாஜி படிங்க. மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்ணிடலாமா? குருமூர்த்தி பிரபுஜி படிங்க. சொல்லுங்க மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்ணிடலாமா? டைம் ஆயிடுச்சு. ஓகே மாதா, தேங்க்யூ மாதாஜி. 9வது ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்றாரு, இந்த அறிவில்லாதவர்களுக்கும் அற்ப புத்தியில இருக்கிறவங்க எல்லாம் தன்னையே இழந்து அசுரர்கள் வந்து உலகத்தையே அழிக்கிறதுக்கான கொடூரமான செயல்கள்ல ஈடுபடுறாங்க. அசுரர்களை பத்தி தான் பகவான் மறுபடியும் கண்டினியூ பண்றாரு. இந்த உலகத்தோட எதிரிகள் வந்து அசுர குணத்துல இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, ஆத்ம நாசம் பண்றாங்க. தன்னையும் அழிச்சிட்டு ஆன்மீக அடையாளத்தையும் மறந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. தன்னையும் அழிக்கிறாங்க, சமுதாயத்தையும் அழிக்கிறாங்க, அந்த ஆன்மீக அடையாளத்தையும் மறக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய நாசம் இல்லையா? அதே மாதிரி அல்ப புத்தியில இருக்காங்க, குறுகிய பார்வையில தீய எண்ணங்களோட இருக்காங்க. இவங்களோட கர்மம் வந்து மற்றவர்களை ரொம்ப துன்புறுத்தக்கூடிய செயல்களா இருக்கு. அதாவது இந்த படத்துல கொடுத்திருக்கிறது வந்து ஒரு காட்டு தீ என்ன பண்ணுது, ஒரு காட்டையே அழிக்குது. ஒரு மரத்துல பிடிச்ச தீ வந்து ஒரு காட்டையே அழிக்கக்கூடிய வல்லமை பெற்றது. அப்படின்னா எவ்வளவு பெரிய நாசத்தை ஏற்படுத்துது பாருங்க. அதே மாதிரிதான் இந்த அசுரகுணம். இவ்வளவு ஸ்ட்ரிக்டா வந்து நமக்கு இந்த இடத்துல அதை தவிர்க்க சொல்றாங்க. அது என்ன அசுர குணம், அது என்ன அசுரம்ங்கிறத நம்ம அடுத்த அசுர குணத்துல செயல்படுறது என்னங்கிறத அடுத்த ஸ்லோகத்துல பார்ப்போம். இப்போ வந்து இதுக்கு ஒரு அனாலஜி சொல்லிடலாம். அசுரர்கள் வந்து எப்படி இருக்காங்கன்னா, புற்றுநோய், கேன்சர் செல்லு மாதிரி, அதாவது நம்மளை அழிவு பாதைக்கு கொண்டு போகக்கூடிய அந்த செல்கள் போல இருக்காங்க. அதாவது இந்த உடலை வச்சுட்டு இந்த சமுதாயத்தை அழிக்கக்கூடிய வல்லமை பெற்றவங்க அந்த அசுரர்கள். இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம், ஒரு அசுர பாம்புன்னு சொல்லலாம். ஒரு 5 தலையுள்ள பாம்புன்னு சொல்லலாம். அந்த பாம்புனால விஷத்தை கிடைக்கும். மாதாஜி கொஞ்சம் மியூட் பண்ண முடியுமா பாருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கோஹோஸ்ட்ல இருக்கீங்களா மாதாஜி, கொஞ்சம் மியூட் பண்ணுங்க. அது வந்து விஷ பாம்பு போல இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்த ஸ்லோகம், 10வது ஸ்லோகம். அசுர குணம்ல இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும், அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இங்க பாக்குறோம். அதாவது காமத்தை அடிப்படையா வச்சுதான் அவங்க எல்லாமே செயல்படுறாங்க. அதாவது காமம்னா இந்த இடத்துல ஆசையை சொல்றோம். எல்லா பேராசை படுறதுனால என்ன பண்றோம், நம்ம அதை அடையறதுக்கான முயற்சிகள்ல கடுமையா உழைக்கிறோம்.
கடுமையா உழைச்சி கிடைக்காதப்ப என்ன பண்றோம்? ஏமாற்றம் அடைகிறோம். ஏமாற்றம் அடையும் போது என்ன ஆகுது? நமக்கு கோபம் ஜாஸ்தி ஆகுது. ஸோ எல்லாமே அசுரகுணம். இது அத்தனையும் அசுரகுணம். அசுரகுணத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம இதை எக்ஸ்பிளைன் பண்ணோம். அது ஸோ பொய்யான பெருமை, இந்த மாதிரி அகங்காரத்துக்கெல்லாம் அவங்க வீழ்ந்துடுறாங்க. ஸோ விரதங்கள்லாம் இருக்காங்க, தூய்மையற்ற விரதங்கள் இருக்காங்க. அது பகவான மையமா வச்சு செய்யற விரதங்களை அவங்க பண்றது இல்லை. ஸோ அவங்க செய்யறது எல்லாமே தவறா இருக்கு. நம்ம பார்த்திருக்கோம் போன இதுல இந்த முற்பிறவியில எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அசுரர்கள் பெரிய பெரிய யாகங்கள் செஞ்செல்லாம் வரத்தை வாங்கியிருக்காங்க. அந்த வரத்தினாலேயே அவங்களை அழிக்க முடியாமல்லாம் கஷ்டப்பட்டாங்க. தேவர்களும் கஷ்டப்பட்டாங்க. சிவபெருமான் வரத்தை அள்ளி கொடுத்துருவார். அப்பேற்பட்ட கருணை உள்ளம் கொண்டவர். அவருக்கு கொடுத்ததை நம்ம பிரம்மாவும் கொடுக்கிறாரு, சிவபெருமானும் கொடுக்கிறாரு. விஷ்ணு விஷ்ணு பகவான் அவதாரம் எடுத்து நம்மளை அந்த அசுரர்களை வதம் பண்றாருங்கிறதெல்லாம் பாக்குறோம். சோ இந்த அவங்களோட குறிக்கோள்களே எல்லாமே தப்பா இருக்கு, தவறான கொள்கையா இருக்கு. அதாவது இங்க 4 படம் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. இலிசிட் ரிலேஷன்ஷிப், தவறான உறவு முறைகள், அந்த உறவுகள்னால வர இடைஞ்சல்கள், என்னெல்லாம் கஷ்டம் வரும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. கேம்பிளிங்ல இருக்கிறவங்க, இன்டாக்சிகேஷன், குடிபோதையில, அப்புறம் சூது விளையாடுறது, மீட் ஈட்டிங், அஹிம்சை, அசைவ உணவெல்லாம் சாப்பிடுறது ரஜோகுணத்துல கொண்டு போய் தள்ளும். ஸோ இந்த அசுர குணத்துல இருக்கிறவங்க இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அடைக்கலம் புகுந்துடுறாங்க. அதாவது பொய் கௌரவத்திலையும் கவர்ச்சியிலையும். மத்தாஜி கொஞ்சம் மியூட் போட முடியுமா பாருங்க மத்தாஜி, எல்லாரையும் மீட் போடலாம் நீங்க. ஹரே கிருஷ்ணா. சோ மோகத்தினால இவங்க என்ன பண்றாங்க? அசுரத்தனமான உறுதிகளை ஏத்துக்கிட்டு அவங்க செயல்படுறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். சோ தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடுறதுனால அவங்க அந்த மாதிரி நிரந்தரமில்லாத பொருள் மூலமா கவரப்படுறாங்க. இதுக்கு அனாலஜி என்ன சொல்லலாம்னா, கடல் நீர்ல உப்பு கலந்துருக்கு. உப்பு கலந்து கடல் நீரை குடிக்கிறோம். நம்ம குடிக்கும் போது என்ன தோணும்? அந்த தாகம் அடங்காது. ஏன்னா அதுக்குள்ள உப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால. சோ அது என்ன பண்ணும்? மறுபடியும் குடிக்கத்தான் சொல்லும். இந்த தாகமே அடங்காது, மறுபடியும் குடிக்க வைக்கும். அதே போலதான் இந்த ஆசைகளும் காமங்களும் என்ன பண்ணும்? நம்மளை திரும்ப திரும்ப செய்ய வச்சு நம்மளை பௌதீக சிக்கல்ல கொண்டு போய் மாட்டிவிடும். இதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். கடல் நீரை ஞாபகம் வச்சுக்கலாம். கடல் நீரை குடிக்கக்கூடிய நம்ம தாகம் தீராது அப்படிங்கிறது தான் இதுக்கு ஒரு உவமை சொல்லலாம், அனாலஜி சொல்லலாம். அடுத்தது மது அருந்துறவங்க என்ன சொல்றாங்க? உண்மையை பார்க்கவே முடியாது. அவங்க போதையில என்ன செய்யறோங்கிறதே தெரியாம செய்யறத நம்ம நிறைய இடத்துல பார்த்திருக்கோம். நடு ரோட்ல மயங்கி விழுந்துடுறாங்க. அவங்கள இப்ப அந்த நம் பொசிஷனை விட்டு கீழே போயிடுறாங்க. ஸோ மது அருந்தியவர்களும் இப்படிதான் இருக்காங்க அப்படிங்கிறத உண்மையை தெரிஞ்சிக்க முடியாது. ஸோ அசுரர்களோட இயல்புகள் இப்படித்தான் இருக்கும். அதே கண்டினியூஷன் அடுத்த ஸ்லோகத்திலே வருது. 11-12. இந்த அசுரர்களின் எண்ணங்கள்லாம் எப்படி இருக்கு, அவங்களோட ஆசைகள் எப்படி இருக்கு, அவங்க ஃபைனலா எந்த இலக்கை போய் அடைகிறாங்க அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்துல எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அதாவது கவலைகளால ஆட்கொள்ளப்படுவார்கள், புலனின்பத்தையே பரமகதின்னு நினைக்கிறாங்க, ஆசைங்கிற கயிற்றால பிணைக்கப்படுறாங்க, அந்த பிணைப்புல இருந்து வெளியில வர முடியாம தவிக்கிறாங்க, நிறைய கவலைகள்னால தவிச்சுக்கிட்டே இருக்காங்க. எப்பவுமே ஒரு கவலை அவங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்க பக்தர்களை பாருங்களேன், கிருஷ்ணர் பக்தர்களை பார்த்தீங்கன்னா அவங்க நிம்மதியா சந்தோஷமா டான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பகவான் முன்னாடி அந்த கீர்த்தனம்க்கு தன்னை மறந்து அவர்கள் நடனம் ஆடுறாங்க. அந்த அளவுக்கு அவங்க கவலையில இருந்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வராங்க. ஏன், என்ன காரணம்? எல்லாம் பகவான் பார்த்துக்குவாருன்னு பகவான் மேல நம்ம பாரத்தை போட்டுட்டு நம்ம நிம்மதியா இருக்கோம். இப்படி ஒரு வாய்ப்பை கொடுக்கும்போது நம்ம ஏன் அந்த வாய்ப்பை ஏற்றுக்க கூடாது? நம்மளை பார்த்துக்கிறேன்னு சொல்லி யாராவது கேட்கும்போது நம்மளை நாம சரணடைகிறதான உத்தமம். அதுக்காக நம்ம அந்த வழியை தான் பின்பற்றணும். அசுர இயல்புல போனோம்னா நம்மளை நாமே பாதுகாத்துக்க முடியாது, நம்மையும் அழித்து சொசைட்டியும் அழிக்க வேண்டிய ரொம்ப துர்பாகிய நிலைக்கு போயிடுவோம். ஸோ புலனின்பத்திய வாழ்க்கையை லட்சியமா வச்சிருக்காங்க. அதுதான் இந்த மனித நாகரிகம். இப்ப லேட்டஸ்டா வர ட்ரெண்ட் எல்லாம் இப்படித்தான் இருக்கு. ட்ரெண்டிங்ல என்ன பண்றாங்க? புலனின்பத்தை தான் மையமா வச்சிருக்காங்க. நல்லா பாருங்களேன், நீங்க வேற ஏதாவது அதுல உத்தம
உத்தம நோக்கம் ஏதாவது இருக்கான்னு கண்டுபிடிக்கலாம், பார்க்கலாம். முடியாது. ஏன்னா அவங்க எல்லாருமே புலனின்பத்தை தான் ஆசைப்படுறாங்க. அந்த புலன்களை திருப்திப்படுத்துறதுக்காகத்தான் அவங்க எல்லா முயற்சிகளும் பண்றாங்க. டான்ஸ் ஆடுறாங்க, கிளப்புக்கு போறாங்க, அளவுக்கு அதிகமா குடிக்கிறாங்க. இன்னைக்கு நாகரிகத்துல இன்னைக்கு பெண்கள் கூட அதெல்லாம் அவங்களோட சேர்ந்து தொந்தரவுக்கு உள்ளாகுறாங்க. அவங்க சும்மா இருந்தாலும் அவங்கனால இந்த இந்த சமுதாயத்தை அழிக்கிற இவங்க வந்து அவங்களையும் சேர்த்து டிஸ்டர்ப் பண்ணிடுறாங்க. ஸோ ரொம்ப கொடூரமா இருக்கு, பார்க்கவே எல்லாம் சங்கடமா இருக்கும். இதையெல்லாம் நினைச்சுதான் அந்த பக்தர்கள் எல்லாம் வந்து நமக்கு வந்து இதுல இருந்து வெளியில வர வைக்கணுமே அப்படிங்கிற அந்த கவலையினால நமக்கு ரொம்ப சில பிரபுபாதெல்லாம் நிறைய இடத்துல ராஸ்கல்ஸ் எல்லாம் திட்டிருக்காரு. அந்த மாதிரி அவரு இந்த போதையில பழக்கம் இருக்கிறவங்களை எத்தனையோ பேரை வந்து அவரு மாத்திருக்காரு, கிருஷ்ண பக்தியில கொண்டு வர வச்சிருக்காருன்னு பார்க்கும்போது பிரமிப்பா இருக்கு. அதாவது நம்ம நினைச்சு பயந்துக்கிறோம் இவங்க எல்லாம் வந்து திருந்தவே மாட்டாங்க, அவங்க தான் ரொம்ப நல்லா பக்தி பண்றாங்க. இன்னைக்கு மேற்கத்திய நாடுகள்ல எத்தனையோ கண்ட்ரில எல்லா கண்ட்ரிஸ்லயும் வந்து கிருஷ்ண பக்தி இயக்கம் வந்து ரொம்ப கிராண்டா செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். சோ இந்த இந்த அசுர குணங்கள் வந்து காமத்திலையும் கோபத்திலையும் மூழ்கி அவங்க வந்து புலனகட்சிக்காக அநியாயமான வழியில வந்து செல்வத்தை வந்து சேகரிக்கவும் ஆசைப்படுறாங்க. அநியாயமான வழியில செல்வத்தையும் சேகரிச்சு அதையும் வேற வீணாக்கி என்னெல்லாம் கஷ்டப்படுறாங்க. இதுக்கு என்ன அனாலஜி சொல்றான்னு பார்க்கலாம். ஆசைங்கிற வலையில ஒரு மீன் வந்து ஆசையில அந்த வலையில சிக்கிச்சுன்னா எப்படி இருக்கும், அதே மாதிரிதான் நம்ம இந்த ஆசைங்கிற வலையில சிக்கிக்கிட்டு உள்ளேயே திரும்ப திரும்ப தத்தளிப்போம். அதுதான் இந்த அசுரகுணத்தோட இயல்பு. அசுரகுணம் என்ன பண்ணும், நம்மள ஆசைப்பட வைக்கும், அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்காக ஒரு முயற்சியை செய்ய வைக்கும். முயற்சி வெற்றி பெறாத நிலைமையில தோல்வியை போய் சந்திப்போம். இந்த தோல்வி இது ஒரு முடிவில்லாத சுழற்சியா இருக்கும். சோ இப்படியே சுழற்சிக்கிட்டு இருப்போம். ஆசைப்படுவோம், முயற்சி செய்வோம், தோல்வி அடைவோம். கடின உழைப்பு, ஆசைப்படும் போது கடினமா உழைக்க வேண்டி வரும், கடினமா உழைச்சோம், கடைசியில தோல்விதான் சந்திப்போங்கிறத வந்து இந்த இடத்துல கிளியரா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா மட்டும். அடுத்த பேஜ்ல ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் 13ல இருந்து 15 வரைக்கும் அசுரர்களோட அகங்காரமும் ஆதிக்கமும் என்ன பண்ணுது அப்படிங்கறத இந்த ஸ்லோகத்துல எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அவங்களோட அகங்காரம் வந்து ஆதிக்கம் எப்படி ஆதிக்கம் செலுத்துறாங்கன்னு, நான்கிற அந்த கர்வத்துல இருக்கிறாங்க. அந்த ஆதிக்கம் தான் அவங்களுக்கு மேலோங்கி நிக்குது. நான் அப்படிங்கிற நான்கிறதே கர்வமான வேர்டு தான். நான்னு சொல்லும் போதே நம்ம கர்வத்துல இருக்கோம்னு அர்த்தம். அதனால வந்து அந்த நான்கிற எண்ணத்துல இருந்து கீழே வரணும். நானே கடவுள்னு வேற சொல்றாங்க இந்த அசுரர்கள். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, மோகத்தின் வலையில போய் மாட்டிக்கிறாங்க. இந்த அசுரர்கள் செய்யற செயல்களை எல்லாம் இந்த படத்துல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு எவ்வளவு சொத்து இருக்குன்னு பாக்குறாங்க, அதை இன்னும் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ இதே போலதான் அவங்களோட எண்ணங்கள் இருக்கு. ஸோ என்னோட எதிரியா இருந்தா அவனை நான் கொன்னுட்டேன் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. எல்லா எதிரிகளையும் நான் அடிச்சு கொன்னுருவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் வந்து நானே இந்த உலகத்தின் ஈசன், நானே கடவுள் அப்படிங்கிறாங்க. நானே அனுபவிப்பாளன், போக்தா நானே அப்படிங்கிறாங்க. நானே பக்குவமானவன், நானே வந்து எல்லா சிந்தனையும் உள்ளவங்கிறாங்க. நானே பலவான்ங்கிறாங்க. நானே மகிழ்ச்சியால இருப்பேன். இது நானுன்னு போட்டுட்டு அவங்க வந்து அவங்களை கீழ்நிலைக்கு தள்ளிடுறாங்க. ஆனா தெய்வீகத்துல இருக்கிறவங்க இந்த மாதிரி இடைஞ்சல்களுக்கு மாற்றது இல்லை. எனக்கு நிகர் யாருமே இல்லைன்னு நினைக்கிறாங்க. அதனால வந்து யாகங்கள் செய்யறாங்க, தானங்கள் கொடுக்குறாங்க, நான் இன்பமா இருப்பேன்னு எல்லாம் நினைக்கிறாங்க. ஆனா எல்லாமே மோகத்தினாலையும் அறியாமையினாலையும் மயக்கப்படுறாங்க. இந்த இடத்துல அனாலஜி என்ன சொல்லலாம்னா, அசுரர்களின் திட்டங்கள் வந்து ஒரு குழந்தை வந்து ஆத்தங்கரையில மணல் வீடு கட்டுது. மணல் வீடு கட்டினோன்னா என்ன ஆகுதோ, அலை வரும்போது அதை அடிச்சுட்டு போயிடுது. ஸோ இவங்க செய்யற திட்டங்கள் எல்லாம் இதே மாதிரிதான் அலைகள்ல அடிச்சு செல்ற மாதிரி ஓடிடும். இன்னொரு அனாலஜி என்ன சொல்லலாம்னா, நாடகத்துல வந்து ராஜா வேஷம் போடுறாங்க. நாடகத்துல ராஜா வேஷம் போட்டவங்க என்ன பண்றாங்க, ஒரு நடிகனா வந்து செயல்படுறாங்க. அந்த அவன் வந்து அந்த அதிகாரம் எல்லாம் ராஜா பொசிஷன்ல உட்கார்ந்துருப்பாங்க இல்லையா, ஒரு சிம்மாசனத்துல உட்கார வச்சிருப்பாங்க. ஆனா கடைசியில என்ன ஆகுது, அதெல்லாம் எதுவுமே நிரந்தரமா இருக்காது. அந்த நாடகம் முடிஞ்ச உடனே வேஷத்தை கலைக்க வேண்டி வரும். அடுத்த ஸ்லோகம் 16. அசுரர்களோட வீழ்ச்சி. இதுல வந்து வீழ்ச்சி அப்படின்னு சொல்றாங்க, நரகத்துலதான் அவங்களோட வீழ்ச்சி நடக்கும் அப்படிங்கிறது. பல வகையான மனக்கலக்கங்களையே இருப்பாங்க, எப்பவுமே மாய வழியிலேயே வீழ்ந்துடுறாங்க, நரகத்துல வீழ்ச்சி அடைகிறாங்க. சோ மாய வழியில சிக்கிக்கிறாங்க. பல வகையான மனக்கலக்கங்கள் எப்போதுமே இருக்கும்.
நீங்களே பார்த்துருப்பீங்க, ஷார்ட்கட்ல எதுனா சம்பாதிக்கணும்ட்டு போனோம்னா அவங்க எவ்வளோ பெரிய டென்ஷன் எல்லாம் மாட்டிக்கிட்டு அந்த பணம் வர்றதுக்குள்ளேயே அவங்க நிம்மதி எல்லாம் இழக்கிறாங்கிறத பார்க்குறோம். ஸோ அசுரர்கள் வந்து இவ்வளவு கவலையாகவும் குழப்பமாகவும் திசை திருப்பி மோகத்தின் வலையினால மூடப்பட்டு, அந்த வலையில மூடப்பட்டு அவங்க என்ன பண்றாங்க, திசை திருப்பி விடுறாங்க. நல்ல வழியை விட்டு வேற ரூட்ல போயிடுறாங்க. ஸோ நரகத்துல போய் தான் வீழ்ச்சி அடைகிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த 16வது ஸ்லோகம். ஸோ 17வது ஸ்லோகம், சாரி 16ல வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடலாம். இது அனாலஜி என்ன சொல்லலாம்னா, ஒரு சிலந்தி வலை போல இது. இந்த சிலந்தி வலை என்னது, மோகம்ங்கிற சிலந்தி வலை. இந்த வலையில போய் சிக்கிக்கிட்டா தப்பிக்கவே முடியாது. அதே மாதிரிதான் சிலந்தி வலையை இங்க எக்ஸாம்பிள் சொல்றேன். புலனின்பத்துல வந்து மாட்டிக்கிறது எப்படி இருக்குன்னா, சேத்து குழியில போய் நம்ம விழுந்துற மாதிரி. சேத்துல மூழ்கினா என்ன ஆயிடும், நம்மளை நாமே மூழ்கடிக்கப்படுவோம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அடுத்தது 17வது ஸ்லோகம் இதுலயே இருக்கு. 17வது ஸ்லோகம் வந்து இந்த செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னைத்தானே புகழ்ந்து கொண்டு, அதாவது தற்பெருமெல்லாம் பேசிக்கிட்டு ஒரு ரொம்ப திமிரோடவும் இவங்க செயல்படுறாங்க. இதெல்லாம் அசுர குணங்களுக்கு ரொம்ப டீட்டெயிலா பகவான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காரு. தெய்வீக குணங்கள் எவ்வளோ வெரி சிம்பிள். பக்தி தொண்டு, நவநீத பக்தி சொல்றது, நவவித பக்தி தொண்டு செய்யறது, நம்ம அந்த அசுர குணங்களை வளர்த்திக்கிறது, தெய்வீக குணங்களை வளர்த்திக்கிறது, 26 குணங்களை வளர்த்திக்கிறது, அவ்வளவுதான். ஸோ பக்தி பண்ணாலே போதும், தன்னால வந்துடும். ஆனா இந்த அசுர குணங்களை வந்து நம்ம ஓவர்டேக் பண்ணணும். இது எப்பவாவது நம்ம கிட்ட தலை தூக்கும் போது நம்ம அதை அடித்து வீழ்த்தணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். எந்த சட்டத்திட்டத்தையும் அதாவது சாஸ்திரத்தை பின்பற்றாம, சாஸ்திர விதிகளை மீறி பெயருக்காக ஏதாவது ஆடம்பரத்துக்காக மட்டுமே எல்லா வேலையும் செய்யறாங்க. ஸோ கர்வத்தாலையும் செல்வத்தாலையும் மதிமயங்கி நிற்கிறாங்க. இவங்க வந்து சுய புகழ்ச்சி தான். ஸோ தன்னைத்தானே புகழ்ந்துக்கிறாங்க. இந்த செல்வத்தோட போதையில இருக்கிறாங்க. ஆடம்பரத்தினால மத சடங்குகள்லாம் பண்றாங்க. ஸோ இதுக்கு வந்து என்ன அனாலஜி சொல்லலாம் அப்படின்னா, அதாவது சாஸ்திர முறை இல்லாம செய்யற யாகம் வந்து பேரளவுக்கு நம்ம மருந்து எடுக்கிற மாதிரிதான். அதெல்லாம் எந்தவித பலனும் இல்லை. இப்போ நம்ம ஒரு சீரியஸா ஒரு நோய் இருக்கு, கேன்சர் இருக்கு, கேன்சருக்கு போய் நம்ம ஒரு மாத்திரை வாங்கிக்கிறோம். மாத்திரை வாங்கி சாப்பிடும்போது டைமிங் வேணா அது சொல்யூஷன் கொடுத்துருக்கலாம், ஆனா தீங்கத்தான் விளைவிக்கும். டாக்டரோட அனுமதி இல்லாம, மருத்துவ ஆலோசனை இல்லாம நம்ம எடுத்தோம்னா அந்த நோய் வந்து பர்ஃபெக்டா கியூர் ஆகாது. நம்ம நினைச்சுக்கிறோம், இன்னைக்கு எனக்கு ஃபீவர் இருக்கு, நான் போய் ஒரு டேப்லெட் வாங்குறேன், வாங்கி டைமிங் நான் ஃபீவர் நின்றுது, ஆனா வேற சைடு எஃபெக்ட் வருது. என்னென்ன வருது, கோல்டு இருக்கு, வேற என்ன டாக்டர். எஸ் இன்னும் 6 ஸ்லோகம் இருக்கு, 10 மணி ஆக போகுது. 6 ஸ்லோகம் இருக்கு. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இவங்க வந்து அந்த மாதிரி செய்யறது வந்து எந்த தீங்கத்தான் விளைவிக்கும் அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ உண்மையான பக்தி தான் வந்து, இந்த மாதிரி உண்மையான பக்தி இல்லாத யாகம் வந்து வெறும் நாடகமே அப்படின்னு சொல்லிட்டு இதுல முடிச்சிடுறாங்க. ஸோ அடுத்தது 18வது ஸ்லோகம். இதுல வந்து பகவானுக்கு எதிரான குற்றங்களையும் அபராதங்களையும் எப்படி பண்றாங்க அப்படின்ட்டு, கடவுளை அவமதிக்கிறது, வெறுக்கிறது, ஆத்மா பற்றிய அறிவு இல்லாம எல்லாம் மறந்து போய் செயல்படுறது, அபராதம் விளைவிக்கிறது, பகவானுக்கு எதிராக குற்றங்களை புரியறது, அந்த மாதிரி விஷயங்கள் தான் அகங்காரம், தற்பெருமை, காமம், இதுல எல்லாம் இவங்க இருக்காங்க. ஸோ இந்த அசுரர்கள் வந்து கடவுளை மறக்க செய்யறாங்க, மறக்கவே வைக்கிறாங்க. சூரியனை வந்து இது எப்படி அனாலஜினா, சூரியனை வந்து மேகங்களை மறக்க வைக்கிறதுக்கு முயற்சி செய்யறது போல. மேகங்கள் வந்து சூரியனை மறைக்கவே வைக்க முடியாது, அது திரும்ப வந்து கலைஞ்சிரும், மறுபடியும் வந்து சூரியன் தெளிவுபடும். அதே மாதிரிதான் நம்ம தெய்வீகத்தை மறைக்க இந்த அசுரர்களால முடியாது, கடவுளை மறக்க வைக்க முடியாதுங்கிறத பார்க்கிறோம். இன்னொன்னு என்ன சொல்லலாம், ஒரு நிழல் பின்னாடியே வந்து நிழலை பார்த்து நம்ம பயந்து சண்டை போடுறது. ஒரு நிழல் எப்படி சண்டை போடுறதுன்னு பார்த்தோம்னா, ஒரு கதை பார்த்திருக்கோம் சின்ன வயசுலயே. ஒரு கிணத்துல சிங்கம் இருக்கும், தன்னை அதுதான் நம்மளோட எதிரின்னு நினைச்சிட்டு கிணத்துக்குள்ளேயே குதிச்சு அது ஏமாறுது, தன்னோட நிழலையே வந்து பிம்பத்தை பார்த்து அது ஏமாந்து. இது மாதிரி அசுரர்களோட இந்த குணங்கள்லாம் இவ்வளவு யூஸ்லெஸ்ஸா இருக்குங்கிறத பார்த்தோம். அசுரர்கள் வந்து அடுத்த ஸ்லோகம் 19வது ஸ்லோகம். அசுரர்கள் தங்களோட விளைவுக்கு தாமே காரணமாகி பிறப்பிறப்பு சுழற்சியில மாட்டிக்கிறாங்க. அவங்களோட கர்ம பலனுக்கான செயல்களை அவங்க விளைவுகளை அனுபவிக்கிறாங்க. இந்த சம்சார சக்கரங்கிற அந்த பிறப்பிறப்பு சுழற்சியில மாட்டிக்கிட்டு தவிக்கிறாங்க. இது வந்து பகவான் கொடுக்கிற தண்டனை இல்லை, இது வந்து ஜீவராசிகள் அவங்க செய்யற கர்மாக்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க விளைவுகளை அவங்களே செய்யறாங்கிறத பாக்குறோம். ஸோ கடைநிலையில இருக்கிற இந்த அசுரர்கள் பத்தி பகவான் என்ன சொல்றாரு, நான் திரும்ப திரும்ப அவங்களை அசுர குடும்பத்திலேயே தள்ளுகிறேன் அப்படின்னு இந்த இடத்துல பகவான் உறுதி சொல்றாரு.
இதுக்கு வந்து என்ன அனாலஜி சொல்லலாம்னா, ஒரு குழந்தை வந்து கல் வீசுது, இல்லைன்னா யானை வந்து மண்ணை வாரி வீசிக்குது தன் தலைமையில அப்படின்னா, அசுரர்கள் இதே மாதிரி அவங்க செயல்களால தங்களை தாங்களே அசிங்கப்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் 20வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துல வந்து பிறவி அசுர குடும்பத்துல பிறந்து மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கிறதுக்கு இவங்களை தள்ளப்படுறாங்க. இவங்க என்னைக்குமே எங்கிட்ட வர முடியாது அப்படின்னு. இது எப்பவுமே கீழ் நோக்கி தான் பயணிக்க முடியும். அவங்க வந்து பிறப்பு இறப்பு சுழற்சியில மாட்டிக்கிட்டு பகவானை விட்டு வெகு தொலைவுக்கு போயிடுறாங்க. இது யாராவது தள்ளி விடுறாங்களா மேல இருந்து? இல்ல, அவங்களா கீழே விழுறாங்க. ஏன்னா அவங்க செய்யற செயல்கள் மூலமா, அசுர குணத்து மூலமா அவங்க கீழே விழுறாங்கன்னு பாக்குறோம். சோ இந்த பிறவிகளின் தொடர்ச்சியா அவங்க வராங்க. இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில மாட்டிக்கிட்டு தவிக்கிறாங்க. சோ பகவானை விட்டு விலகி போறாங்கிறது வெறுக்கத்தக்க வாழ்வு இது அப்படின்னு சொல்லி பகவான் இந்த இடத்துல கண்டிக்கிறாரு. அதாவது கிணத்தோட ஆழத்துக்கே போயிடுவோம். இந்த ரொம்ப ஆழமா போயிடுவோம் அந்த அசுரத்தன்மைங்கிறது. அடுத்தது ஸ்லோகம் 21. 21வது ஸ்லோகத்துல மூணு வித வாசல்கள் இருக்குன்னு பாக்குறோம். இங்க நரகத்துக்கு போறதுக்கு 3 வாசல்கள். காமம், கோபம், பேராசைங்கிற 3 கதவுகள் இருக்கு. ஆத்மாவை வந்து அழிவு பாதையில நடத்தி செல்லுது இது. சோ புத்திசாலியா இருக்கிற மனிதன் என்ன பண்ணும்? இதையெல்லாம் துறக்கணும். எதை துறக்கணும்? காமம், கோபம், பேராசை. இதை 3ஐயும் துறக்கிறவன் புத்திசாலி. ஆத்மாவின் அழிவுக்கு இவை காரணமா இருக்கு அப்படிங்கிறத 3 கதவுகளை பத்தி நம்ம இங்க பார்த்திருக்கோம். 3மே தீய குணங்கள். தீய குணங்கள்னால வர்றது. ஆத்மாவையும் அழிக்க வல்லது, ஆன்மீக பாதையே மறைக்கப்படுகிறது. சோ அந்த பாதைக்கு நம்ம போகக்கூடாது. காமம், கோபம், பேராசை மோஸ்ட் டேஞ்சரஸ் 3 doors. அனாலஜி, இதுல இருந்து பாம்பு கடிச்சா எவ்வளவு விஷம் வரும், அதே மாதிரியே இந்த நச்சு வந்து நமக்கே வரும். அந்த அசுர குணத்தினால இருக்கிறது பாம்பு மாதிரி சொல்றாங்க. 3 தலை இருக்கிற பாம்பு மாதிரி. அதனோட விஷங்கள் வந்து விபரீதமா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்தது மனம், செயல்கள், எண்ணம் எல்லாமே அசுத்தமா மாறிடுது. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது வந்து 22வது. இது 22வது ஸ்லோகம். இது வந்து தன்னுணர்வுக்கான விடுதலைக்கான பாதை வந்து முக்தி மார்க்கம் மட்டுமே. ஆன்மீக நன்மைக்காக செயல்களை செய்து நம்ம முன்னேறணும். ஆன்மீக நன்மையை அடையணும்னா பரமகதியான கிருஷ்ணரை சென்று அடைவதற்கான முயற்சி செய்யணும். 22 மத்தஜி. 22 இந்த ஸ்டெப்ஸ் இருக்கு பார்த்தீங்களா? இது ஸோ 3 கதவுல இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். அதுதான் வந்து தன்னுணர்வுக்கு முன்னேறும் பாதை. எஸ், கரெக்ட். தன்னுணர்வுக்கான பாதை வந்து இந்த 3 கதவுகள் தான். அதனால அனுகூலமான செயல்களை செய்து பகவானை சென்று அடைய வேண்டும். தீய குணத்திலிருந்தெல்லாம் விடுதலை பெறணும். தீய குணத்திலிருந்து விடுதலை பெறது எப்படி? ஒரு சிறைச்சாலையிலிருந்து விடுதலை பெறது போல. நம்ம எல்லாம் இங்க ஒரு சிறைச்சாலையில மாட்டிட்டு இருக்கோம். சோ இந்த தீய குணத்திலிருந்து வெளியில வர்றதுக்கு ட்ரை பண்ணணும். இப்போ ஒரு பறவை வந்து கூண்டுல இருந்து வெளியில வந்ததுன்னா எப்படி ஆகாயத்துல ரொம்ப சந்தோஷமா பறக்குது, அதே மாதிரி நம்மளும் இந்த கூண்டுல இருந்து வெளிப்பட்டு பகவானை சென்றடைய சந்தோஷமாக பறக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அடுத்தது 23வது ஸ்லோகத்துல சாஸ்திர விதிகள் எல்லாம் புறக்கணிச்சு நம்ம இச்சையை, காமத்தை எல்லாம் செஞ்சு அந்த மனம் போற போக்குல செயல்படுறவங்க வந்து அசுரர்கள். எந்தவித பரம இலக்கையும் அடைய முடியாதுங்கிறத பகவான் இந்த இடத்துல சொல்றாங்க. அதாவது வேத வழிகாட்டிகளை புறக்கணிச்சு, அதாவது தன்னிச்சையில தனக்குத்தானே ஒரு செயல்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு ஆசை நிறைவேற்றி கொள்ள முயல்றாங்க இல்லையா, அவங்களுக்கு வெறும் தோல்விதான். துன்பமும் தோல்வியும் மட்டுமே கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. சோ சாஸ்திர வழி இல்லாம நம்ம வாழ்றது வந்து அவ்வளவு கடுமையா இருக்கு அப்படிங்கிறத சொல்லிப்போம். சோ மருத்துவர் வழிகாட்டுதல் இல்லாம நம்ம மருந்து சாப்பிட்டோம்னா நம்ம உபவிளைவுகளை நம்ம சந்திக்கிறது போல. லாஸ்ட் ஸ்லோகம். சாஸ்திர பிரமாணம் வந்து ரொம்ப ஆதாரமா இருக்கு. நம்ம மனித வாழ்வுக்கு உகந்த மேனுவலா இருக்கு. இதுல வந்து டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. எது செய்யணும், எது செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சோ ஒரு குருவை அணுகி சாஸ்திர முறைகளை கற்று நம்ம சாதுக்களிடம் இருந்து தெரிந்து, அதைத்தான் அந்த இமேஜ்ல போட்டிருக்காங்க. அதிகாரப்பூர்வமான ஆதாரங்களை பின்பற்றி நடக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ சாஸ்திரம் வந்து நமக்கு ஒரு கூகுள் மேப் மாதிரி. மருத்துவரோட அட்வைஸ் வந்து கன்சல்டன்சி. ஸோ இது மூலமா நம்ம புரிஞ்சுக்கிட்டு இந்த சட்ட புத்தகம் தான் நமக்கு இந்த புக்கு, அந்த சாஸ்திர புக்கு, இதெல்லாம் நம்ம வச்சு நம்ம வாழ்க்கையை சேவனே செயல்படணும். ஹரே கிருஷ்ணா. சோ இதுல இருந்து என்ன கன்க்ளூஷன் பண்ணிக்கலாம்னா, கிருஷ்ண பக்திங்கிறது எல்லா தெய்வீக குணங்களுக்கும் ஆதாரமா இருக்கு. சோ பக்தி மூலமா நம்ம அசுர குணங்களை எல்லாம் அழித்து தெய்வீக குணங்களை வளர்த்து கொள்ளலாம்.
அசுர குணங்களே இல்லாம பண்ண முடியும் பக்தி முன்னேற முன்னேற. சோ சாஸ்திர வழிகாட்டுதலின்படி குருவின் மேற்பார்வையில நம்ம செயல்பட்டு பக்தி சேவை செஞ்சு முக்தி பெறுறதுதான் மனித வாழ்வின் உச்ச இலக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ 2 வகையான மனிதர்களை பார்த்தோம். தெய்வீக மற்றும் அசுர இயல்புல இருக்கிறவங்க. நரகத்தோட 3 வாசல்கள் பார்த்தோம். காமம், கோபம், பேராசைங்கிறது அதை தவிர்க்கணும். வேத சாஸ்திரம் நமக்கு வழிகாட்டியா இருக்கு. எல்லா நற்குணங்களும் நம்ம கிருஷ்ண பக்தியில கிடைக்கும். 26 தெய்வீக குணங்களையும் நம்ம கிருஷ்ண பக்தியில வளர்த்திக்க முடியும்னு சொல்லிட்டு நம்ம இந்த உரையத்தோட முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே தெய்வ அசுர சம்பத் விபாக யோகோ நாம சோட்டச்சோத்யாய. ஹரி ஓம். வாஞ்சாகல்பத்ருப்யச்ச கிருபா சிந்துப்யேவச்ச பதிதானாம் பவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கே ஜெய். जगतगुरु श्रील प्रभुपाद के जय. हरिदास ठाकुर जय. नाम संगीत हरिदास ठाकुर के जय. हरे कृष्णा. जय. थैंक यू माताजी. हरे कृष्णा. माताजी वाइंड अप பண்ணிக்கலாங்களா? பபிதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாண்டிங் பண்ணிட்டீங்களா? முடிஞ்சிச்சு சாண்டிங்? சாண்டிங் முடிச்சிட்டாங்க மாதாஜி வந்த உடனே. தேங்க்யூ மாதாஜி. வைண்ட் அப் பண்ணிக்கலாங்களா? பண்ணிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எல்லா பொறுமையா இவ்வளவு நேரம் கேட்டதுக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நன்றி பிரபுஜி. நன்றி பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.